வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அல்லுவதே திறமை, அத்தனையும் புதுமை. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் குடியிருந்த கோயில். திரைப்பட நட்சத்திரங்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா. பாடகர் டி.எம். சௌந்தரராஜன், எல்.ஆர். ஈஸ்வரி. இசை எம்.எஸ். விஸ்வநாதன். பாடலாசிரியர் வாலி. படம் வெளிவந்த ஆண்டு 1968. இயக்கம் கே. சங்கர். படத்தை பற்றி சில வரிகள். இந்த திரைப்படம் கே. சங்கர் அவர்களால் இயக்கப்பட்டு எம்ஜிஆர், ஜெயலலிதா, ராஜஸ்ரீ, எல். விஜயலட்சுமி, எம்.என். நம்பியார், சுந்தரராஜன், நாகேஷ், வி.கே. ராமசாமி என பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் 1962 வெளியான ஹிந்தி திரைப்படமான சைனா டவுன் என்ற படத்தின் ரீமேக்காகும். இது ஒரு துப்பறியும் கதையை கொண்ட திரைப்படம். எம்ஜிஆர் சிறுவயதில் இரட்டையராக பிறந்து பிரிந்து விடுவார்கள். ஒருவர் கிரிமினலாகவும் ஒருவர் துப்பறிவாளராகவும் மாறுவார்கள். இந்த திரைப்படம் தியேட்டர்களில் வெற்றிகரமாக ஓடி 100 நாட்களை தாண்டி ஓடிய திரைப்படம். எம்ஜிஆர் அவர்கள் இந்த திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு அரசின் விருது முதன்முறையாக பெற்றார். கதையின் முன்னோட்டம் சில வரிகளில். எம்ஜிஆரின் தந்தை எம்.என். நம்பியாரால் கொலை செய்யப்படுவார். 2 எம்ஜிஆரும் தான் தாயுடன் இருப்பார்கள். இதனால் சென்னையில் சென்று வசிப்பதற்காக செல்லும் பொழுது ஒரு சிறுவன் தண்ணீர் பிடிப்பதற்காக ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிய போது ட்ரெயின் புறப்பட அவரை விட்டுவிட்டு தாயும் ஒரு எம்ஜிஆரும் சென்னை வந்து விடுவார்கள். இந்த நிலையில் எம்.என். நம்பியார் தன் தந்தையை கொலை செய்த நம்பியாரிடமே ஒரு எம்ஜிஆர் வளர்க்கப்படுவார். இப்படி செல்கிறது கதை. இந்த படத்தின் பாடல்கள் அனைத்துமே விஸ்வநாதன் அவர்களின் இசையில் அருமை. வாலியின் வரிகள் மிக மிக அருமை. நீங்களும் ஒரு முறை இந்த பாடலை கேட்டு பாருங்கள். பட்டு முகத்து சுட்டி பெண்ணை கட்டியணைக்கும் இந்த கைகள், வட்டமடிக்கும் வண்டு கண்கள், திட்டமனைத்தும் இன்பக் கதைகள், துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அல்லுவதே திறமை, அத்தனையும் புதுமை, மேலாடை நீந்தும் பாலாடை மேனி, நீராட ஓடிவா நீராட ஓடிவா, வேலோடும் பார்வை தாளாத போது நோகாமல் ஆடவா நோகாமல் ஆடவா, துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, தேனூரும் பாவை பூமேடை தேவை, நானாக அல்லவா நானாக அல்லவா, தீராத ராகம் பாடாத ராகம், நாளெல்லாம் சொல்லவா நாளெல்லாம் சொல்லவா, துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, காணாத கோலம் நீ காணும் நேரம், வாய் பேச தோன்றுமா வாய் பேச தோன்றுமா, ஆணோடு பெண்ணும் ஆரோடும் போது வேரின்பம் வேண்டுமா பேரின்பம் வேண்டுமா, துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அல்லுவதே இளமை, அத்தனையும் புதுமை. அருமையான இந்த பாடலை சற்று விரிவாக பார்க்கலாம். பட்டு முகத்து சுட்டி பெண்ணை கட்டி அணைக்க இந்த கைகள், வட்டமடிக்கும் வண்டு கண்கள், திட்டமனைத்தும் இன்பக் கதைகள், பட்டு போன்ற மென்மையான அருமையான இந்த சுட்டி பெண்ணை கட்டி அணைக்க இந்த கைகள், அவளை கட்டி அணைக்க இந்த கைகள், வட்டமடிக்கும் கண்கள், வண்டுகள் போன்ற அழகான கண்களையுடைய பெண்ணை, திட்டமனைத்தும் இன்பக் கதைகள், அவளிடம் எனக்கு இருக்கும் திட்டமனைத்தும் இன்பக் கதைகள் தான். துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அல்லுவதே திறமை, அத்தனையும் புதுமை. துள்ளுகின்ற இளமை, அந்த இளமை தேடுவதோ தனிமை, அல்லுவதே திறமை, அத்தனையும் புதுமை.
அந்த இளமையை அள்ளிக்கொள்வதுதான் திறமை, அத்தனையும் புதுமை. ஆடும் பார்வை தாளாத போது நோகாமல் ஆடவா, நோகாமல் ஆடவா. வேல் போன்ற பார்வையுடைய பெண்ணை தாளாத போது நோகாமல் ஆடவா, என்னிடம் நோகாமல் ஆடவா. துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை. தேனூரும் பாவை பூமேடை தேவை, நானாக அல்லவா, நானாக அல்லவா. தேனூறுகின்ற பாவை, தேனூறுகின்ற பெண்மை, பூமேடை தேவை, அவளுடைய பூமேடை தேவை. நானாக அல்லவா, நானாக அள்ளிக்கொள்ளவா. தீராத தாகம் பாடாத ராகம், நாளெல்லாம் சொல்லவா, நாளெல்லாம் சொல்லவா. எனக்கு தீராத தாகம், இவள் பாடப்படாத ராகம். நாளெல்லாம் சொல்லவா, நாளெல்லாம் சொல்லவா. துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை. காணாத கோலம் நீ காணும் நேரம், வாய் பேச தோன்றுமா, வாய் பேச தோன்றுமா. இதுவரை நீ காணாத என்னுடைய கோலத்தை நீ காணுகின்ற நேரம், அந்த நேரத்தில் வாய் பேச தோன்றுமா. ஆளோடு பெண்மை ஆறாடும் போது பேரின்பம் வேண்டுமா, பேரின்பம் வேண்டுமா. ஆணோடு பெண்மை ஆறாடும் போது, ஆணும் பெண்ணும் இணைந்திருக்கும் போது வேறின்பம் வேண்டுமா, வேறின்பம் வேண்டுமா. துள்ளுவதோ இனிமை, தேடுவதோ தனிமை. இலைமறை காயாக பாடலை அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அருமையான ரொமான்டிக் பாடல் இது. நீங்களும் ஒரு முறை பாடலை கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.